ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் lovebirds பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். என்னோடய வீடியோலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பறவையோட பேர் என்னங்க? லவ்பேர்ட்ஸுங்க. ஓகே, இது என்ன சாப்பிடுது? தினை சாப்பிடும். தினை மட்டும்தான் சாப்பிடுமா இல்லை தினை சாப்பிடும், கொத்தமல்லி சாப்பிடும். கொத்தமல்லிங்களா? சோளக்கருது, பிஞ்சு கருது சாப்பிடும். ஓ,
இந்த லவ் பேர்ட்ஸில் மேல் ஃபீமேல் வந்து எப்படி கண்டுபிடிப்பீங்க? கரெக்டாக பாருங்கள், அந்த மூக்குக்கு மேலே இருக்கிறது வந்து ப்ளூ கலரில் இருக்கிறது வந்து ஆண், ஓகே. ஒயிட் கலரில் இருக்கிறது பெண்ணு. ஓகே. இந்த க்ரீன் கலர் பறவையும் அந்த ஒயிட் கலரும் வந்து ஒரு ஜோடிங்களா? ஓ, இப்போ மேல் வந்து க்ரீனு, ஃபீமேல் வந்து ஒயிட்டுங்களா? இப்படி தான் கண்டுபிடிக்கணுங்களா? ஆமாங்க. இதில் குறைஞ்சது எத்தனை ஜோடி இருக்குங்க? 15 ஜோடி இருக்கும். மொத்தமாக 15 பேர் இருக்கு. ஆமாம். இது என்ன ரேட்டுக்கு கொடுக்குறீங்க? 350 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பேர் வந்து 350ங்களா? இப்போ ஒரு ஜோடி வந்து 350 ரூபான்னு கொடுப்பீங்க. ஆமாங்க. இது வந்து பெண்ணு. ஓ, இது வந்து ஃபீமேலுங்களா? அப்படியே. ஓ, சரிங்க. இது வந்து ஆண், மேல். கொஞ்சம் ஓப்பன் முடியாது.
இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.